ஈரமான தலைமுடியை உலர வைக்க இளைஞர் ஒருவர் செய்த செயலின் வீடியோ வைரலாகியுள்ளது. இன்ஸ்டாகிராமில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு வீடியோவில் பிரஷர் குக்கரில் இருந்து வெளியாகும் நீராவியை பயன்படுத்தி ஈரமாக உள்ள தன்னுடைய தலைமுடியை உலர வைக்கிறார் ஒரு இளைஞர். ஹேர் ட்ரையருக்கு பதிலாக பிரஷர் குக்கரை இளைஞர் பயன்படுத்தியது புதுமையான செயலாக தோன்றினாலும் ஆபத்தான செயலாகவும் உள்ளது. புதுமை என்கிற பெயரில் சமையல் செய்ய பயன்படுத்தும் பாத்திரத்தை வேறு நோக்கத்துக்காக பயன்படுத்தியதை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர் நெட்டிசன்கள். இது போன்ற செய்திகளை உண்மை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளூர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை நொடிப்பொழுதில் தெரிந்து கொள்ள நமது பயமறியான் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப்